தொடர் கனமழையால் கிளாந்தானில் ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொழில் முனைவர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவு அமைச்சு இன்று 2 லட்சம் ரிங்கேட் மதிப்பிலான உதவிப் பொருட்களை அனுப்பியுள்ளது. இந்த உதவிகள் அமைச்சின் கீழ் இயங்கும் மலேசிய கூட்டுறவு ஆணையத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ளதாக தொழில் முனைவர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். கிளாந்தான் மாநிலத்தில் உள்ள 14 நாடாளுமன்ற பகுதிகளுக்கும் இந்த உதவிப் பொருட்கள் விநியோகிக்க 14 வாகனங்கள் மற்றும் லோரி பயன்படுத்தப்பட்டதாக அவர் கூறினார். ஸோ இது நம்ம பார்த்தோன்னா எல்லாம் மொத்தம் ஒரு நாட்டுக்கு அவங்கள இது பேரா, கிளாந்தான், ஜோஹோ, கெடா, மலாக்கா எல்லாம் சேர்த்தோன்னா 580,000 அவங்கள கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இன்னும் கூட, ஆனால் நம்மளோட கணக்கு 580,000. இன்னைக்கு நம்ம கிளாந்தானுக்கு பக்கோல் மக்கனானுக்கு நம்ம அனுப்புகிறோம் 200,000 ரிங்கிட் நம்ம அனுப்புகிறோம் டோட்டல் மொத்தம். சில இடம் பக்கோல் மக்கனான் கொடுப்போம், சில இடம் தோத்தோ கொடுப்போம், சில இடம் கிட் பம்பரிசியான் கொடுப்போம். அது நம்ம பார்ப்போம் அந்த சிச்சுவேஷன் எப்படி இருக்கு, அவங்களுக்கு என்ன ஜாமான் தேவை அந்த ஜாமான் நம்மள அனுப்புவோம். இன்னைக்கு நம்ம பார்த்தோன்னா டோட்டல் இனிஷியேட்டிவ் இந்த ஸ்கீம் ப்ரீஹத்தின் எஸ்கேமில் எசான் மடானியோட ஸ்கீமில் அவங்கள 5,800 5,800 பேர் வீடுக்கு அவங்கள உதவி கொடுத்துருக்காங்க. இப்போ கிளாந்தானுக்கு 2,000 வீடுக்கு அவங்கள உதவி கொடுக்க போகிறாங்க. இப்போ தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மள லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த நிவாரண முயற்சியால் கிளாந்தானில் உள்ள 2,000க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு உதவி அளிக்கப்படும் என்று அவர் கூறினார். இதனிடையே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வணிகர்களும் மலேசிய கூட்டுறவு ஆணையத்தின் உதவி நிதிக்கு போலீஸ் புகாருடன் விண்ணப்பிக்கலாம் என்றார் அவர். இன்னொன்று, கோப்ராசிக்கு வச்சுக்கோ, நீங்கள் உங்களோட பிஸ்னஸ் இஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஒரு போலீஸ் ரிப்போர்ட் பண்ணிவிட்டு எஸ்கேமோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஃபாலோ பண்ணிங்கன்னா 30,000 வரைக்கும் எஸ்கேம் பந்துவான் கொடுப்பாங்க. இதுவரை 5,80,000 ரிங்கேட் மதிப்பிலான நிதி எஸ்கேஎம் மூலம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த உதவிகளால் நாடு முழுவதும் 5,800 குடும்பங்கள் பயனடைய உள்ளன என்றும் அவர் தெரிவித்தார்.